நான் காலேஜ் படிச்சுக்கிட்டே ஒரு சின்ன பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறேன் ப்ரோ அப்படின்னு சொல்கிறதுலாம் ஈஸி தாங்க, ஆனால் ப்ராக்டிக்கலி கொஞ்சம் கஷ்டங்க. என் நேம் வந்து சையது. நான் வந்து ஜமாலா படிக்கிறேன். நாங்களாம் ஸ்டூடெண்ட் சேர்ந்து பண்ணிகிட்டு இருக்கோம். ஏன்னா நான் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் பண்ணிக்கிறதுனால எனக்கு வந்து ஓன் பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசை. எல்லா இடத்துலையும் கிடைக்கிறது அது சிக்கன். ஸோ அதை வச்சு நம்ம என்ன பண்ணலாம், அதில் பெஸ்ட்டாக இருக்கிறது ஷவர்மா, பார்பிக்யூ, தந்தூரி. ஸோ அதை பண்ணலாம் அப்படின்றதுக்காக தான் அது பண்ண ஆரம்பிச்சோம். நம்ம திருச்சி பால் பண்ண டிமார்ட்டுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இருக்கிற ஷவர்மா வேர்ல்டு பற்றி தாங்க சொல்லிட்டு இருக்கேன். ஸோ அங்கே நாங்கள் லேஸ் ஷவர்மான்னு சொல்லிட்டு ஒரு ஷவர்மா ஆர்டர் பண்ணியிருந்தோம். காம்பினேஷன் கொஞ்சம் வேடாக இருந்தாலும் டேஸ்ட் அடிப்பொலியாக இருந்துச்சுங்க. கொஞ்சம் ஸ்பைசியாக ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா உங்கள் பெரி பெரி ஷவர்மாவும், மைல்டான ஃப்ளேவரில் வேணும்னா அமெரிக்கன் சீசி ஷவர்மாவும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ சிக்கன்லேயே பார்த்தீங்கன்னா அல்ஃபாம் சிக்கன், சிக்கன் விங்ஸ், ஃப்ரைட் சிக்கன்லாம் ஆர்டர் பண்ணியிருந்தோம். மீட்டோட குவாலிட்டி பக்காவாக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. அதுவும் கண்ணு முன்னாடியே குக் பண்ணி தரதுனால ஹைஜீனிக்காகவும் இருந்துச்சு. அண்ட் ஃபைனலி ஃபுல் க்ரீம் வச்சு இவங்க செஞ்சு கொடுக்குற இந்த ரோஸ் மில்க், அந்த ரோஸ் மில்கோட ஃப்ளேவர்லேருந்து சப்ஜா சீடுன்னு சொல்லி அவ்வளோ தரமாக செஞ்சு கொடுப்பாங்க. ஸோ ப்ரைசிங் டீட்டெயில்ஸ்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க.